ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு தச்சுக்குட்டி சேனல். இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் ஃப்ரிட்ஜு க்ளீனிங் வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த ஃப்ரிட்ஜு வாங்கி ஒரு 8 மந்த்ஸ் வந்துட்டு ஆயிடுச்சு. வாங்கினதுலேருந்து டீப் க்ளீனிங் வந்து பண்ணவே இல்லை. ஃப்ரிட்ஜு பார்க்குறதுக்கு ரொம்ப மெஸ்ஸியாக தான் வந்து இருக்குது. சரி, இந்த லீவு டயத்துலேயே வந்துட்டு பண்ணி வச்சிடலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி அதான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி தான் வந்துட்டு இருக்குது ஃப்ரிட்ஜும் ஃப்ரீசரும். இது க்ளீன் பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உள்ளே இருக்க திங்ஸ் எல்லாத்தையுமே வந்துட்டு வெளில வந்துட்டு எடுத்து வச்சிட்டேன். இந்த ஃப்ரிட்ஜு வாங்கினதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்துட்டு இருக்குது. இதுக்கு முன்னாடி வச்சிருந்த ஃப்ரிட்ஜு வந்து அங்கே பக்கத்தில் இருக்குது பாருங்கள். நான் அதை கொடுக்காம தான் வந்து இந்த ஃப்ரிட்ஜு வந்துட்டு வாங்கியிருந்தோம். ஏன்னா அதை வந்து கொடுத்துட்டு வாங்குற மாதிரி இருந்துச்சுனாக்கா ஒரு 2000 தான் வந்து 2000 இல்லாட்டி 1000 தான் வந்து சொல்லியிருந்தாங்க. அதனால் சரி இருக்கட்டும், ஏதாவது ஸ்டோரேஜ் பர்பஸ்க்கு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே வந்துட்டு வச்சாச்சு. அதில் வந்து நான் என்ன திங்ஸ் வந்து வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீக் வந்துட்டு காட்டுறேன். அது ஒரு 1000 ரூபாய்க்கு வந்து கொடுக்குறதுக்கு நம்ம வீட்டிலே ஏதாவது வந்து வேறு ஒரு பாத்திரங்கள் வைக்கிறதுக்கோ அப்படி இல்லைன்னா குட்டீஸோட ட்ரெஸ் எல்லாம் வந்துட்டு அரேஞ்ச் பண்ணி வந்துட்டு வைக்கலாம். அதில் அந்த மாதிரிலாம் வந்துட்டு ஒரு கபோர்ட் மாதிரி வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தான் நான் இப்போ வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் அந்த ஃப்ரிட்ஜை. அந்த அங்கே வச்சுருக்கேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்துட்டு உள்ளே இருக்க திங்ஸ் எல்லாத்தையுமே வந்துட்டு வெளில வந்துட்டு எடுத்து வச்சிட்டேன். ஃப்ரிட்ஜு சின்ன ஃப்ரிட்ஜ் வந்து க்ளீன் பண்ணும் போது ரொம்ப சின்னதாக இருக்கும். டக்கு டக்குன்னு வந்து எடுத்து வந்து பண்ணுறதுக்கு ஈஸியாக வந்துட்டு இருந்துச்சு. இது நான் வாங்கினதுக்கப்புறம் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் எல்லாத்தையும் கழட்டி கழுவலான்னு சொல்லிட்டு எடுத்தேன். அது கழட்டும் போது தான் எனக்கு தெரிஞ்சிச்சு எதுக்குடா வந்து இந்த மேலேயே பார்க்குறோன்னு சொல்லிட்டு. ஏன்னா நல்லா வெயிட்டாக அந்த கிளாஸ்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வெயிட்டாக வந்துட்டு இருந்துச்சு. பிள்ளைங்க வேறு வீட்டில் வந்துட்டு இருக்கிறாங்க. அந்த பக்கம் இந்த பக்கம் வந்துட்டு ஓடிட்டுருப்பாங்களே, ஏதாவது வந்து டக்குன்னு வந்து தட்டி விட்டுருவாங்களேன்னு சொல்லிட்டு அந்த ஒரு பயம் வேறு வந்து எனக்கு இருந்துச்சு. இல்லை நம்ம கழுவி வைக்கும் போது கையிலேருந்து மிஸ் ஆயிடுச்சுனாக்கா அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி வந்துட்டு இருந்துச்சு. உள்ளேயே வச்சு அப்படியே தொடச்சிட்டு எடுத்து வச்சுருக்கலாம் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. அதுக்கப்புறம் மெதுவாக தான் பார்த்திங்கனாக்கா ஒவ்வொன்றையும் கழுவி காய வந்துட்டு வச்சேன். இந்த டோர் பக்கம் இருந்ததெல்லாம் வந்துட்டு வெயிட் வந்துட்டு கிடையாது. அந்த கிளாஸில் இருக்க பாருங்கள், அது மட்டும் தான் நல்லா வெயிட்டாக வந்துட்டு இருந்துச்சு. அதை கழுவும் போது ரொம்ப பயமாக வந்துட்டு இருந்துச்சு. அப்படியே கழுவி மெதுவாக கொண்டு போய் ஒரு பெட்ஷீட் வந்து விரித்து அது மேலே வந்துட்டு வச்சு விட்டுட்டேன். பாப்பாவும் தம்பி இந்த பக்கமே வந்துட்டு வந்துடாதீங்க, கொஞ்சம் நேரத்துக்கு ஹால்லே வந்துட்டு உட்காருங்க, அது காய வச்சு நான் எடுத்து வந்து வைக்கிற வரைக்கும்னு சொல்லிட்டு அவங்க 2 பேருமே வந்து ஹால்லே வந்துட்டு உட்கார சொல்லியிருந்தேன். இது எல்லாத்தையும் கழுவி காய வச்சு திரும்ப வந்து ஃப்ரிட்ஜில் வந்து எடுத்து வைக்கும் போது எப்படியும் ஒரு 2 மணி நேரம் பக்கம் வந்துட்டு ஆயிரும். அதனால் வந்து ஃப்ரிட்ஜில் இருந்த பால், பன்னீர், அதுக்கப்புறம் பட்டர்லாம் வந்து இருந்துச்சு. அது எல்லாத்தையும் நான் ஃப்ரீசரில் வந்து எடுத்து வச்சிட்டேன். நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரிட்ஜு வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃப்ரீசர் வந்து க்ளீன் பண்ணிக்கலாம்னு சொல்லி அந்த ஐட்டங்கள் எல்லாத்தையும் நான் ஃப்ரீசரில் வந்துட்டு வச்சுட்டேன். எல்லாத்தையும் கழுவி வச்சாச்சு. கழுவி வச்சதுக்கப்புறம் உள்ள ஃப்ரிட்ஜுக்குள்ளே க்ளீன் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லிக்விட் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். இது ஒன்றும் கிடையாது. தண்ணியில் வந்து கொஞ்சம் வினிகர் அப்படி இல்லைன்னா லெமன் ஜூஸ் வந்து சேர்த்துக்கலாம். அது கூட கொஞ்சம் பேக்கிங் சோடா வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு காட்டன் கிளாத்லேயோ அப்படி இல்லைனா பனியன் கிளாத்லேயோ எடுத்து நல்லா வந்து தொடச்சி வந்துட்டு விட்டுறலாம். இந்த தண்ணியில் ஃபஸ்ட்டு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம நார்மல் தண்ணிலையும் பார்த்தீங்கன்னாக்கா இன்னொரு டைம் வந்து தொடச்சி விட்டோம்னாக்கா ஃப்ரிட்ஜ் நல்ல ஒரு வாசனையாக அந்த பேட் ஸ்மெல்லாம் வந்துட்டு இல்லாமல் வந்துட்டு இருக்கும். இதை வந்து நம்ம ஒரு மாதமே வந்துட்டு செய்யலாம். ஃபுல்லாக வந்துட்டு எடுத்து க்ளீன் பண்ணாமல் உள்ளே இருக்க திங்ஸ் மட்டும் வந்து எடுத்து வச்சுட்டு அப்படியே வந்துட்டு மாதத்துக்கு ஒரு டைம் வந்து இந்த மாதிரி வந்துட்டு தொடச்சி விட்டோம்னாக்கா ஃப்ரிட்ஜ் நல்ல ஒரு வாசனையாகவே வந்துட்டு இருக்கும். அந்த பேட் ஸ்மெல் வந்துட்டு இல்லாமல் வந்து இருக்கும். எல்லாத்தையும் வந்துட்டு வச்சதுக்கப்புறம் தொடச்சி வந்து வச்சதுக்கப்புறம் ஒரு பவுலில் கொஞ்சம் பேக்கிங் சோடா வந்து ஒரு பவுலில் வந்து போட்டு ஒரு ஓரமாக வந்துட்டு வச்சுட்டோம்னாக்கா அதுவே வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு வாரத்துக்கு ஒரு டைம் எடுத்து வந்துட்டு மாற்றிட்டே வந்துட்டு இருக்கணும். அப்போயும் வந்து பார்த்திங்கனாக்கா ஃப்ரிட்ஜில் வந்து கெட்ட நாற்றங்கள் வந்து இல்லாமல் வந்து இருக்கும். அது மாதிரி ஃப்ரிட்ஜில் வந்து இந்த பழைய குழம்பு வந்து வச்சு திரும்பி ரீஹீட் வந்து பண்ணி சாப்பிடவே கூடாது. அதுதான் நம்ம கேன்சர் வந்து வர்றதுக்கான காரணமேவும். நான் எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கனாக்கா பழைய குழம்பு ஃப்ரிட்ஜில் எப்பயுமே வந்து வைக்கவே மாட்டேன். பழைய குழம்பே வந்து இருக்கவே இருக்காது. ஏன்னா 3 தடவை வந்துட்டு சமைப்பேன். 3 தடவை அளவாக சமைச்சு அளவாக வந்துட்டு சாப்பிட்டு முடிச்சுருவோம். அப்படியே ஏதாவது டக்குனே வந்துட்டு வேணுனாக்கா ஒரு 10 நிமிஷம் வந்துட்டு ஈஸியாக ஏதாவது வந்து சமைச்சு சாப்பிட்றலாம். அதனால் வந்து நான் இந்த பழசு வந்து வர மாதிரி வந்துட்டு வச்சுக்கிறவே மாட்டேன். அப்புறம் ஃப்ரிட்ஜில் வந்து இந்த ஜூஸ் ஐட்டம், சாக்லேட் ஐட்டம் எதுவுமே வந்துட்டு வாங்கி வைக்கிறது கிடையாது. அதெல்லாம் பிள்ளைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஜூஸு, சாக்லேட்லாம் அதெல்லாம் வந்து வாங்கி வச்சோம்னாக்கா அது பொழுதன்னைக்கும் பிள்ளைங்க வந்து திறந்து வந்து பார்த்துட்டே வந்துட்டு இருப்பாங்க ஃப்ரிட்ஜை. ஒரு நாளைக்கு 100 டைமாக வந்து திறந்துருவாங்க. அந்த மாதிரி ஐட்டம்லாம் உள்ள வந்து வாங்கி வச்சுருந்தோம்னாக்கா
அது வாங்கி வைக்கிறதுலாம் பிரச்சனை கிடையாது. வாங்கி வச்சா நான் ஒரே நாளில் சாப்பிட்டு முடிக்கணும்னு சொல்லி நினைப்பாங்க. அதை வச்சு சாப்பிட்ணுன்னு சொல்லி தோணவே தோணாது. குழந்தைங்கள வந்து அப்படி தானே வந்து இருப்பாங்க. அதனால் வந்து அந்த மாதிரி ஐட்டம் நான் வாங்கி தரதும் கிடையாது. வாங்கி தருவேன். வாங்கி தந்து ஆளுக்கு ஒன்று மட்டும் வந்துட்டு வாங்கி கொடுத்துட்டு அப்படியே வந்து சாப்பிட சொல்லிடுறது. ஃப்ரிட்ஜில் வந்துட்டு வைக்கிறது கிடையாது. கழுவி வச்சது எல்லாமே வந்து காஞ்சிருச்சு. எல்லாத்தையும் வந்துட்டு எடுத்து அரேஞ்ச் பண்ணியாச்சு. இப்போ நைட்டே வந்துட்டு ஆயிடுச்சு. அதனால் வந்து காலையில் எல்லாத்தையும் வந்து எடுத்து வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே தூங்குறதுக்கு வந்து போயிட்டேன். அந்த மற்ற ஐட்டம் வந்து ஃப்ரீசரில் வந்துட்டு வச்சாச்சு. காலையில் வந்து போய் கொஞ்சம் காய் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்துட்டு வாங்கிட்டு வந்து ஒவ்வொன்றா வந்துட்டு எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு டோர் பக்கம் வந்து எல்லாம் வந்துட்டு வைக்கிறேன்னு சொல்லி பார்க்கலாம். பாதாம் பருப்பு, முந்திரி, திராட்சைலாம் வந்துட்டு ஒரு கிலோ வந்து வாங்கிட்டு வருவேன். அப்போது வந்து கொஞ்சத்தை வந்து வெளில வந்துட்டு வச்சுட்டு மிச்சத்தை வந்து நான் ஃப்ரிட்ஜில் வந்துட்டு வச்சுருவேன். இப்போ வந்து ஸ்கூல் டைம் இல்லாதனால, ஸ்கூல் லீவ்னால அந்த ஐட்டம்லாம் கொஞ்சம் வாங்கலை. கொஞ்சம் கம்மியாக தான் வந்துட்டு இருந்துச்சு. இருக்கிறத மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நான் சின்ன பாட்டிலில் போட்டு பாதாம், முந்திரி, திராட்சை மேலே வந்துட்டு வச்சுட்டு, அப்புறம் இந்த ட்ரேயில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சில்லி ஃப்ளேக்ஸு, மிக்சர் கப்ஸு, பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுட்ரு, அப்புறம் வந்து இந்த மாதிரி ஐட்டம், இந்த பீட்சாக்குள்ள ஐட்டம்லாம் வந்துட்டு அதில் வந்துட்டு வச்சுருக்கேன். கீழே இருக்கிறதும் பார்த்திங்கனாக்கா அந்த மாதிரி தான் ஃப்ரெஷ் க்ரீமு, அப்புறம் கொக்கோ பவுட்ரு இந்த மாதிரிலாம் வந்துட்டு இருக்குது. அப்புறம் நேற்று பழமுதிர் போய் நைட்டே வந்துட்டு வந்துட்டோம். பழமுதிர் போய் அந்த யோகட் ஜூஸ் வந்து அது பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் வந்துட்டு 2 வந்துட்டு வாங்கிட்டு வந்தேன். 1 காலி பண்ணிட்டாங்க, 1 மட்டும் வந்துட்டு உள்ள வந்துட்டு வச்சாச்சு. அப்புறம் இது எல்லாமே அந்த கம்பு, புளி, அப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவு, மைதா மாவு இதெல்லாமே வந்துட்டு இங்கே வந்துட்டு வச்சுருக்கேன். இதெல்லாத்தையும் முன்னாடி ஃப்ரீசரில் வந்து வச்சுருந்தேன். இப்போ வந்து இந்த டோர் பக்கம் வந்துட்டு வச்சாச்சு. ஏன்னா ஃப்ரீசரில் வந்துட்டு வேறு திங்ஸ் வந்துட்டு வைக்கணும். அதனால் வந்து இதை வந்து இங்கே வந்து எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் இங்கே வந்து பால் ஐட்டங்கள் எல்லாமே வந்துட்டு வச்சாச்சு. பால், தயிர், அப்புறம் பட்டர், பன்னீர் இதெல்லாமே வந்துட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஸ்ட்ராபெரி வந்துட்டு இது வந்துட்டு வாங்கிட்டு வந்தோம். அதையும் வந்துட்டு மேலே வந்துட்டு எடுத்து வச்சாச்சு. அப்புறம் காய்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பாக்ஸில் போட்டு இந்த பக்கம் வந்து வச்சுருக்கேன். அப்புறம் இந்த மாதிரி இதில் வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம ஒரு 2 நாளைக்குள்ளே சமைக்கிற காய் எல்லாத்தையும் வந்துட்டு ஃபஸ்ட்டு இதில் இந்த மாதிரி வந்துட்டு போட்டு வச்சுருவேன். அப்புறம் லெமனு, இஞ்சி, பச்சை மிளகா இது எல்லாத்தையும் வந்துட்டு இந்த மாதிரி இதில் வந்து வச்சுருந்தேன். இது எல்லாத்தையும் முன்னாடி வந்து நான் டோர் பக்கம் தான் வந்துட்டு வச்சுருந்தேன். டோர் பக்கம் வைக்கும் போது கொஞ்சம் கூலிங் வந்து கொஞ்சம் கம்மியாக வந்துட்டு இருக்கும் திறக்க. அதனால் வந்துட்டு இது எல்லாத்தையும் வந்துட்டு இந்த பக்கம் வந்துட்டு எடுத்து வந்துட்டு வச்சாச்சு. மேலே இருக்க ட்ரேயில் இங்கே கொஞ்சம் கூலிங் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக வந்துட்டு வரும். இந்த பிள்ளைங்களுக்கு வந்து இந்த கேரட்டு, வெண்டைக்காய்லாம் ரொம்ப பிடிக்கும். அதெல்லாம் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக வந்து நான் சமைச்சிருவேன். அதனால் வந்துட்டு மாதிரி பாக்ஸில் போட்டு வைக்காமல் அதை வந்து இந்த மாதிரி வந்துட்டு வச்சுருக்கேன். அப்புறம் தக்காளி வந்து ஒரு பெரிய டப்பில் வந்து போட்டு வந்துட்டு வச்சாச்சு. அது வந்து ஒரு 2 கிலோ தக்காளி வந்துட்டு பிடிக்கும் அது. இந்த இடத்துல வந்து தக்காளி வச்சுருக்க அந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா மாவு அரைச்சனா வந்துட்டு வச்சுக்குவேன். தோசை மாவு, இட்லி மாவு அந்த இடத்த வந்துட்டு அப்படியே வந்துட்டு விட்டாச்சு. அப்புறம் கீழே இருக்கிறதுல வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம ஃப்ரூட்ஸ் எல்லாமே வந்துட்டு வச்சு விட்டுட்டேன். இப்போ வந்து ஃப்ரூட்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வந்துட்டு வாங்கிட்டு வந்திருக்கோம். ஸ்கூல் டயத்தில் வந்துட்டு கொஞ்சம் நிறையாவே வந்து வாங்குவேன். அதனால் வந்து இதில் கீழே இருக்க இந்த ட்ரேயில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஃப்ரூட்ஸ் மட்டும் தான் எப்பவுமே வந்துட்டு வச்சுருப்பேன். கீழே ஃப்ரிட்ஜில் எல்லாமே அரேஞ்ச் பண்ணியாச்சு. இப்போ ஃப்ரீசரும் க்ளீன் பண்ணிவிட்டு அதில் எல்லாம் வந்து வச்சுருக்கேன்னு சொல்லி பார்க்கலாம். அந்த பாக்ஸில் வந்துட்டு நெல்லிக்காய் ஜூஸ் போட்டு ஃப்ரீஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை டெய்லி காலையில் 2 கியூப் தண்ணியில் வந்து போட்டு குடிப்போம். அதான் அதில் வந்து இருக்குது. கீழே இருக்கிறது வந்து கருவாட்டு வெளியில் வந்து வச்சோம்னாக்கா எறும்பு தொல்லை தாங்கவே முடியல. அதனால தான் ஃப்ரீசரில் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் 2 பாக்ஸில் வந்து வீட்டிலே பண்ண ஐஸ்கிரீமு, ஒரு பாக்ஸ் வந்து பால் 7 எடுத்து வைக்கிறதுக்காக ஒரு பாக்ஸ் வந்து வச்சுருக்கேன். அப்புறம் மற்றபடி வேறு என்ன வைப்பேனாக்கா இந்த சிறுதானியங்கள் வந்து வாங்கினாக்கா அது வந்து ஃப்ரீசரில் வந்து எடுத்து வச்சுக்குவேன். ஏன்னா அது வந்து வெளியில் வந்துட்டு வச்சோம்னாக்கா டக்குனே புழு வந்துடும். அதில் சிறுதானியங்கள்லாம் சீக்கிரமாகவேவும். அதனால அந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் நான் ஃப்ரீசரில் வந்து எடுத்து வச்சுக்குவேன். மற்றபடி இந்த நான்வெஜ்லாம் வந்து வச்சு யூஸ் பண்ண மாட்டோம். மீன் என்னைக்காவது நிறையா வந்து வாங்கிட்டாக்கா அதை மட்டும் ஃப்ரீஸ் பண்ணி மறுநாளே வந்து காலி பண்ணிடுவேன். அந்த மாதிரி தான் வந்துட்டு நான் யூஸ் பண்ணுவேன் ஃப்ரீசரு. இப்போ ஃபுல்லாக நம்ம ஃப்ரிட்ஜ் வந்து க்ளீன் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் வந்து இருக்குது. எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். கீழே ரொம்ப அடைச்சி வந்துட்டு நிறைய திங்ஸ் வந்து வைக்கக்கூடாது. கொஞ்சம் காற்று போகிற மாதிரி தான் வந்துட்டு வைக்கணும். இந்த இடத்துல மட்டும் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி வச்சுருக்கேன் பாருங்கள். அந்த இடத்துல மட்டும் மாவு வந்து அரைச்சி வச்சிட்டோம்னாக்கா கரெக்டாக வந்து இருக்கும். ஃப்ரிட்ஜு வந்து எப்பயுமே இதே மாதிரி வந்து இருக்காது. நம்ம கொஞ்சம் நிறையா திங்ஸ் காய் அப்புறம் பழங்கள் நிறையா வந்து வாங்கினாக்கா கொஞ்சம் வேறு மாதிரி வந்துட்டு வைப்பேன். இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்களும் உங்கள் ஃப்ரிட்ஜை வந்து க்ளீன் பண்ணாமல் வந்து இருந்தீங்கன்னாக்கா உடனே போய் க்ளீன் பண்ண போங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங். பாய்.